ப்ரீடம் பேபிஸ், அதாவது 37 வாரங்களுக்கு முன்னாடி டெலிவரி ஆகிற குழந்தைங்களுக்கு ப்ரீதிங் டிஃபிகல்டிஸ் ஏற்படலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா ப்ரீடம் பேபிஸ்க்கு லங் மெச்சூரிட்டி கம்ப்ளீட்டா இருக்காது. அதனால வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் இது. அதுவே 37 வீக்ஸ் தாண்ட குழந்தைங்கள்ல சில பேருக்கும் இந்த ப்ரீதிங் டிஃபிகல்டி வரலாம். இததான் நாங்க டிரான்சியன்ட் டாக்கிப்னியா ஆஃப் நியூ பார்ன் அப்படின்னு சொல்லுவோம். இது எதனால ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா பேபி பிரெக்னன்சி அப்போ முழுக்க முழுக்க பனிக்கூடத்திலேயே இருக்கிறது இல்லையா. சோ அந்த டைம்ல என்ன ஆகும்னா certain amount of fluid பேபியோட லங்ஸுக்கும் வந்துடும். சோ அந்த fluid வந்து கம்ப்ளீட்டா கிளியர் ஆகாததுனால இனிஷியலா பேபிக்கு கொஞ்சம் பிரீதிங் இஷ்யூஸ் இருக்கலாம். பேரே சொல்ற மாதிரி இது ஒரு டிரான்சியன்ட் ஃபைண்டிங். யூசுவலா 1 to 2 டேஸ்ல இது ஆட்டோமேட்டிக்கலா செட்டில் ஆயிடும். ரொம்ப சில பேபிஸ்க்கு மட்டும் மினிமல் சப்போர்ட் தேவைப்படலாம். பட் ஜென்ரலா ஒரு 1 to 2 டேஸ்ல இது தானாவே செட்டில் ஆயிடும். தேங்க்யூ.